ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கண்டினியூஸாக கிளைமேட் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால அதிகமாக ட்ரை த்ரோட், சோர் த்ரோட் இருக்குது, காஃப் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதை சரி பண்ணக்கூடிய 2 அக்குபங்க்சர் பாயிண்ட் நான் இங்கே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஒன்று K6, இன்னொன்று SP6. இந்த 2 பாயிண்ட்லேயும் மார்னிங் அண்ட் நைட் ஒரு 30 செகண்ட்ஸ் நீங்கள் ப்ரெஷர் பண்ணுறதுனால இந்த சோர் த்ரோட்டை ஈஸியாக ஓவர் கம் பண்ணலாம். இதை ப்ரெஷர் பண்ணும்போது நம்மளோட த்ரோட் கொஞ்சம் நல்லா வெட்டாக ஃபீல் ஆகும், இதமாகவும் இருக்கும். ஸோ இந்த பாயிண்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.